மெலினுங்கிற ஒரு குட்டி பொண்ணு நைட்டு தூங்கிக்கிட்டு இருக்கும்போது அவளுக்கு ஏதேதோ கனவுலாம் வருது. அப்புறம் காலையில முழிச்சு பார்த்தா அவ ஒரு பெரிய ரெட் பாண்டாவா மாறிட்டு இருக்கா. அதை பார்த்து அவ பயந்து பதறி போய் பயங்கரமா கத்துறா. அதனால அவங்க அம்மா தன்னோட பொண்ணுக்கு என்னாச்சோ ஏதாச்சுன்னு சொல்லிட்டு பயங்கரமா பயப்படுறாங்க. ஆனா நம்ம மெலினு ஒரு ஸ்கிரீனுக்கு பின்னால ஒளிஞ்சுக்கிட்டு தயவு செஞ்சு வெளியில போங்கன்னு சொல்லிட்டு அவங்க அம்மாவை திட்டிடுறா. அதுக்கப்புறம் இவ இதெல்லாம் வெறும் கனவா தான் இருக்கும், நம்ம தூங்குனா சரியாயிடும்னு சொல்லிட்டு தூங்க ட்ரை பண்றா. ஆனா இவ அந்த பதட்ட நிலையிலிருந்து ரிலாக்ஸ் ஆக ஆக அந்த பாண்டா உருவம் கொஞ்சம் கொஞ்சமா மறையுது. அதாவது என்னன்னா இவ ரொம்ப கோவப்பட்டா பாண்டாவா மாறிடுறா, ரிலாக்ஸ் ஆயிட்டா மறுபடியும் பழைய உருவத்துக்கே வந்துடுறா. ஆனா அவ தலையில இருக்கிற முடி மட்டும் கலர் மாறவே இல்ல, அப்படியே ரெட்டா தான் இருக்கு. அப்புறம் அவங்க அம்மா அவளை கார்ல ஸ்கூலுக்கு கூட்டிட்டு போய் விடுறாங்க. அவளும் அந்த முடியை மறைக்கிறதுக்கு தலையில ஒரு தொப்பி போட்டுக்கிட்டு வரா. அப்புறம் அவ போய் கிளாஸ்ல உட்காந்துக்கிட்டு இருக்கா. அப்ப அவங்க அம்மா தன்னோட பொண்ணு காலையில ரொம்ப டிஃப்ரெண்டா நடந்துக்கிட்டாலே, அவளுக்கு என்னாச்சோ தெரியலையேன்னு சொல்லிட்டு வெளியில ஒரு ஓரமா நின்று அவளை பாத்துக்கிட்டே இருக்காங்க. அவங்க பாத்துட்டு இருக்கிறத நம்ம மெலினும் பாத்துறா. அதனால இவளுக்கு பயங்கரமா கோவம் வருது. கோவம் ரொம்ப அதிகமாகி இப்ப கிளாஸ்லயே அவ அந்த ரெட் பாண்டாவா மாறிடுறா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து என்ன நடந்துச்சுன்னு தெரிஞ்சுக்கணும்னா கீழே இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணி பாருங்க.